அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் வளர்நிலா சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மொறுன்னு நல்லா ஜூஸியான ஒரு மீன் வறுவல் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மீனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மீனுக்கு மசாலா போட்டுடலாம். 1 ஸ்பூன் அளவு மஞ்சள்தூள் சேர்த்துருக்கேன். அடுத்து 2.5 ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். மீன் வறுவலுக்கு எப்பயுமே கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அடுத்தது மல்லித்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது மிளகும் ஜீரகத்தையும் வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு நான் 2 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். மீன் வறுவலுக்கு எப்பயுமே உப்பும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு விழுது 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அடுத்தது ஒரு முட்டையை உடைச்சி சேர்த்துக்கலாம். மீன் வறுவலுக்கு ஒரு முட்டை சேர்த்துக்கிட்டோம்னா மீனை எண்ணெயில் போடும்போது அந்த மசாலாலாம் பிரிஞ்சிடாமல் மீன்லேயே அப்படியே இருக்கும். அடுத்தது கடலை மாவு ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அடுத்தது ஒரு எலுமிச்சம்பழத்தில் சாறு எடுத்து இதில் சேர்த்துருக்கேன். எப்பயுமே மீன் வறுவலுக்கு உப்பு, புளிப்பு, காரம் இது 3மே கொஞ்சம் தூக்கலாக இருந்துச்சுன்னா மீன் வறுவல் சாப்பிட ரொம்பவே ருசியாக இருக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் இதை மூடி போட்டு அப்படியே வச்சிடலாம். அரை மணி நேரம் கழித்து கொஞ்சமாக கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வாசம் ரொம்பவே நல்லாயிருக்கும் மீன் வறுவலுக்கு, அதனால் நான் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு அது பிடிக்கலைன்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம். சேர்த்துட்டு இது மாதிரி ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு இரும்பு தோசைக்கல் எடுத்திருக்கேன். அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம மசாலா போட்டு வச்ச எல்லா மீன்களையும் இதில் போட்டுக்கலாம். கடாயில் மீனை வறுக்கிறத விட இது மாதிரி தோசைக்கல்லில் மீனை வறுத்தோம்னா ரொம்பவே நல்லாயிருக்குங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் ஒரு பக்கம் வெந்ததும் இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இப்போ அடுப்பை மிதமான தீயில தான் வச்சு எரிக்கணுங்க. அப்போ தான் உள்ள மீன் நல்லா வெந்திருக்கும், மேலேயும் நல்லா கிறிஸ்பியாக நமக்கு கிடைக்கும். மீனெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே ஜூஸியான மொறுமொறுப்பான மீன் வறுவல் ரெடி. கிறிஸ்பியான ஃபிஷ் ஃப்ரை எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.